இங்கே பாருங்க, நம்ம வீட்டு கத்திரிக்காய் செடி அதில் காய் வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நம்ம நிலத்துல பின்னாடி தோட்டத்தில் வச்சுருக்கோம். இங்கே பாருங்களேன், கத்திரிக்காய் செடி, தக்காளி செடி. இங்கே பாருங்கள், தக்காளியில எல்லாம் பூ விட்டுருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா அழகாக பூ விட்டுருக்கு. அப்புறம் இங்கே பாருங்கள், பாவக்காய் கொடி பாருங்கள் எவ்வளோ அழகாக படர்ந்துருக்குன்னு பாருங்கள். அப்புறம் இங்கே பாருங்களேன், தக்காளி காய் வந்திருக்கு பாருங்கள். இதை காய் வந்திருக்கு பார்த்தீங்களா. அப்புறம் இங்கே பாருங்கள், புதினா, நல்ல புதினா வந்திருக்கு பாருங்களேன். நாங்கள் 2 கொம்பு தான் நட்டுவிட்டோம், ஆனால் நல்லா வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள், சிகப்பு பொன்னாங்கண்ணி. அப்புறம் இங்கே பாருங்கள், அதுலேயும் மறுபடியும் 2 பாவக்காய் நட்டுவிட்டோம், விதை போட்டால் அதுவும் வந்திருக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கத்திரிக்காய் செடியில் காய் எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்க, இதை தெரியுதா, காய் பிடிச்சிருக்கா. இங்கே பாருங்க, இதை காய் பாருங்கள். அப்புறம் இதுலேயும் பாருங்களேன், இங்கே பாருங்கள், காய் தான் காய் இருக்கா. அப்புறம் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பெரியோர் காய் பார்த்தீங்களா, பெரிய கத்திரிக்காய். நான் அதையே பிடுங்கி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கத்திரிக்காய்னு பாருங்கள் நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்களா. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே இது ஒரு கத்திரிக்காய் செடி. இதெல்லாம் இங்கே பாருங்கள், பூ வந்திருக்கு. இன்னும் காய் வரல, பூ வந்திருக்கு. இங்கே பாருங்கள். அப்புறம் நீங்கள் இங்கே பாருங்கள், நாங்கள் கோழிக்கு கம்பு போட்டோம் இல்லையா, அந்த கம்பில் இருந்து முளைச்சி இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய கம்பு வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இதுதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடி காயெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி கத்திரிக்காய் செடி வச்சு காய் பறிங்க, சாம்பாரில் போடுங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய காய்னு, சூப்பராக இருக்கா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.